ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது என்னென்னா, ரப்பர் பிளான்டிங் செய்த ஒரு ஃபீல்டை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் அந்த ஃபீல்டு எப்படி இருக்குன்னு. இது கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டில் கண்டுகளை நட்டு வைத்து 2 வருடங்கள் ஆகுது. கண்டிப்பாக நாம் 5 வருடத்தில் நாம் அறுவடை செய்யணும், அதாவது டெப்பிங் பண்ணணும். ரப்பர் கன்று 50 சென்டிமீட்டர் க்ரோத் வந்த பிறகு தான் நாம் அதை டெப்பிங் செய்ய ஆரம்பிப்போம். வருடத்துக்கு கண்டிப்பாக ஒரு ரப்பர் கன்று 10 சென்டிமீட்டர் வளரணும். அதற்கு நாம் கண்டிப்பாக உரிய முறையில் அதற்கு தேவையான உரங்களை வழங்கி நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். அதே போல் இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறது என்னென்னா, இந்த ரப்பர் கன்றுகளை நாம் எப்படி பாதுகாக்கிறதுன்னு, அதுக்கு நாம் என்ன முறையில் என்ன முறையை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு சொல்ல காத்திருக்கின்றேன். இப்போது வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஃபீல்டில் பார்த்தா உங்களுக்கு விளங்கும் நிறைய களைகள் இல்லை. காரணம் இங்கே இந்த ஃபியூரேரியாஸ் கொடிகள் நாங்கள் நட்டு வைத்திருக்கோம், விதைகள் கொண்டு இந்த பியூரேரியானால ரப்பர் கன்றுகளுக்கு தேவையான நைட்ரஜன், பொசுபரஸ், பொட்டாசியம் போன்ற உரங்கள் தேவையான நேரத்தில் இந்த ரப்பர் கன்றுகளுக்கு உறிஞ்சிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரப்பர் கன்றுகளை பாதுகாக்கும் முறையில் நாங்கள் சிக்கன் மேக்ஸ் போட்டு விட்டுருக்கோம் 2 அடி உயரத்தில். அதுக்கு காரணம் என்னென்னா, முள்ளாம்பன்றிகள் பன்றிகளிடமிருந்து இதுகளை காப்பாற்றி கொள்ளத்தான். ஏன்னா முள்ளாம்பன்றிகள் இந்த ரப்பர் கன்றுகளில் பட்டை அதுங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரப்பர் கன்றுகளில் பால் அடங்கியிருக்கிறதுல ரேசின், புரதம், சீனி போன்ற பதார்த்தங்கள் காணப்படுறதுனால இந்த முள்ளாம்பன்றிகள் ஒரு மரத்தை சாப்பிட்டு விட்டால் கண்டிப்பாக எல்லா மரத்தையும் சாப்பிட தொடங்கிடும். ஸோ அதனால் கன்றுகள் நம்ம உரிய முறையில் நமக்கு தேவையான வகையில் நம்ம அதை சரியான முறையில் அமைத்து கொள்ள முடியாது. மற்றது நமக்குன்னு ஒரு இலக்கு இருக்கும். நம்ம 5 வருடத்தில் கண்டிப்பாக நாம் இதில் க்ராப் எடுக்கணும், இப்போ டெப்பிங் பண்ணணும்னு. ஏன்னா நமக்கு அந்த இலக்குக்கு போக முடியாமல் போயிடும். ஸோ அதனால் மிருகங்களிடமிருந்து கண்டிப்பாக அந்த கன்றுகளை பாதுகாக்கணும் நல்ல முறையில். இப்போ உங்களுக்கு தெரியும், நாங்கள் இது 2 வருடம் கிட்டத்தட்ட 20 சென்டிமீட்டர் உள்ள மரங்களுக்கு நாங்கள் சிக்கன் மேக்ஸ் நல்ல முறையில் 2 அடி உயரத்தில் 1.5 அடி அகலத்தில் வெட்டி சுற்றி பைண்டிங் கம்பியில் கட்டி விட்டுருக்கோம். இப்போ உங்களுக்கு அதை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதனை சுற்றி வேலியும் நாங்கள் அடித்துட்ருக்கோம். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா, பியூரேரியா செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடிகள்லாம் நல்ல முறையில் போயிருக்குன்னு. நாங்கள் பாருங்கள் இந்த பியூரேரியா செடினால் மற்ற களைகள் மேலே வராது. இந்த பியூரேரியா செடிகள் குறைந்த அளவு பூமி மட்டத்திலே போகக்கூடிய ஒரு செடி தான். இதனால் ரப்பர் கன்றுக்கு உண்மையிலேயுமே லாபம் தான் சொல்லலாம். ஏன்னா இது உண்மையிலுமே உரங்களை சேமித்து வைத்து கொள்ளுமே. இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நாங்கள் எல்லா மரத்துகளுக்கும் எஸ்லோன் பைப் பட்டைகளை நாங்கள் வெட்டி போட்டு விட்டுருக்கோம். காரணம் நல்ல உயரமாக போட்டிருக்கோம். இந்த சில சமயங்களில் நாம் ரோட்டு ஓரத்துங்களில் பண்டிகள் குயிக்காக உள்புகுந்து சாப்பிடக்கூடிய சான்ஸ் இருக்குது ரோட்டோர நிறைகளில். ஸோ அதனால தான் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் எஸ்லோன் பட்டை பாய்த்திருக்கோம். எஸ்லோன் பட்டைகளை பிளந்து போட்டு விட்டுருக்கோம். ஒரு 3 வருடம் சென்ற பிறகுனா இந்த எஸ்லோன் பட்டை இந்த மரம் பெரிதாக இதற்கு போதாது. பிறகு நாங்கள் என்ன செய்வோன்னா, பிளாக் பாலித்தீன் 3 அடி உயரத்தில் 2 அடி அகலத்தில் வெட்டி மரத்தை சுற்றி போட்டு பின்பற்றி விட்டுருவோம். அப்போது மிருகங்களிலிருந்தும் கொஞ்சம் பாதுகாத்து கொள்ளலாம். நீங்களும் உங்களுடைய இந்த மாதிரி சிறிய வீட்டு தோட்ட செய்யாத அல்லது ஏதோ ரப்பர் கன்று நாட்டிருந்தீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி ஒரு வழிமுறையை கையாளுங்க. கண்டிப்பாக நல்ல முறையில் ரப்பர் இந்த கன்றுகளை காப்பாற்றி கொண்டு நமக்கு தேவையான வருமானத்தையும் 5 வருடத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நம்ம பட்டை போடும்போது இந்த மாதிரி இடம் இருக்க வேணும், காற்று செல்லக்கூடியவாறு, இல்லைன்னா அந்த மரங்கள் இறக்க சான்ஸ் இருக்குது.
இந்த மாதிரி பிளந்து தான் நம்ம கண்டிப்பாக மட்டையை வந்து உள்ளுக்கால போட்டு விடணும். இப்போ நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ன வடிவில் வந்து நாங்கள் இது செய்திருக்கோம்னு. இந்த ஃபீல்டு எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 5 ஹெக்டேர் மாதிரி இருக்குது. நாங்கள் சராசரியாக பார்க்க ஒரு ஹெக்டேரில் வந்து 525 ரப்பர் கன்றுகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது குறைந்தா இருந்தால் அதுக்கு மிருகங்கள் சாப்பிட்டு அப்படி ஏதாவது இடையூறு ஆகிவிட்டால் வந்து நமக்கு தேவையான இலக்குகளுக்கு கண்டிப்பாக செல்ல முடியாது. ஸோ அதனால் நாம் பால் வெட்டும் காலங்களில் வந்து கண்டிப்பாக 525 மரம், குறைந்தது 520 நாம் இந்த 520 கன்றுகளை நல்ல முறையில் நம்ம வந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதுக்காக நம்ம என்ன நல்ல முறையில் நமக்கு தேவையான புது புது விஷயங்கள் நல்ல பிளேயர்கள் இருந்தால் அதுகளையும் செய்கிறது உண்மையாலுமே நல்லது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சூட்ஸ் வந்திருக்கு, ஓப் சூட்ஸ். இந்த ஓப் சூட்ஸை வந்து கட்டாயம் நம்ம உடைத்து விட்டுறணும். ஏன்னா பால் வெட்டும் காலங்களில் இந்த ஓப் சூட் வந்து கீழே விட போனால் அசௌகரியமாக தான் காணப்படும். ரப்பர் கன்று வந்து கட்டாயம் 8 அடிக்கு மேலே கிளைகள் போயிருக்கணும். கீழே வந்தால் வந்து பால் வெட்டக்கூடிய பட்டை வந்து 120 சென்டிமீட்டர் தான் நாங்கள் மார்க் பண்ணுவோம். ஸோ அதனால் கீழே வந்து புதிய கிளைகள் வந்துருந்தால் அதை வந்து நம்ம கிள்ளி உடைத்து விட்டு விடணும். நீங்களும் இவ்வாறு ஒரு ரப்பர் கன்றை பாதுகாக்கும் முறையில் இவ்வாறு புதிய புதிய வழிகளை கண்டுபிடித்தீங்கன்னா உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடித்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இனி அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். கண்டிப்பாக லைக், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.